ப்ரோ ஒன் டே ஃபுல்லா ரயில்வே ஸ்டேஷன்ல இருக்க கடையில சாப்பிடுங்க ப்ரோ. சாப்பிட்டுருவோம். ஒரு நாள் ஃபுல்லா ரயில்வே ஸ்டேஷன்ல இருக்க ஹோட்டல்ல சாப்பிடணுமா? கையில பிரேக்ஃபாஸ்ட் முடிப்போம். வாங்க போலாம். நானும் கையில பிரேக்ஃபாஸ்ட் முடிக்க பள்ளமேடு தண்ணி எல்லாம் தாண்டி வீட்டான இருக்க சென்டர்ல போயிட்டேன். நானும் ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு அங்க இருக்க கடையில 2 இட்லி மெதுவால தான் வாங்கினேன். அண்ணனும் சாம்பாரை ஊத்தி தலன்னு கொடுத்தாரு. நானும் அங்க இருக்க பிளாட்ஃபார்ம்லயே உட்காந்து சாப்பிட்டேன். ஓரளவு சுமாரா தான் இருந்தது. நானும் அங்க டைட்டா சாப்பிட்டு நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாம் நிறைய பேர் வந்தாங்க. அவங்களே பார்த்துட்டு அப்படியே கிளம்பிட்டேன். மதியானத்துக்கு உச்சி வெயில்ல கிளம்பி சென்ட்ரல்ல இருக்க எக்ஸ்பிரஸ்லாம் போற ரயில்வே ஸ்டேஷன் தான் போயிட்டேன். அங்க போனவனே புளி சாதம் லெமன் சாதம் சுட சுட இறக்கிட்டு இருந்தாங்க. பிரியாணியும் இருந்தது. நானும் ஒரு பிரியாணி தான் வாங்கினேன். ஸ்பூனு ஊர்க்கெல்லாம் வச்சு நானும் ஓபன் பண்ணேன். லெக் பீஸ்லாம் இருந்தது. நம்ம எங்க போனா லெக் பீஸ் வந்ததே சொல்லிட்டு ஆசையா சாப்பிட்டேன். வாழ்க்கையில இந்த மாதிரி பிரியாணி நான் சாப்பிட்டதே இல்ல. ஒஸ்டான பிரியாணி இது. சரி டாஸ்க்னால மனச கல்லாக்கிட்டு சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பிட்டேன். நைட்டுக்கு கிளம்பி எக்மோர் ரயில்வே ஸ்டேஷன் தான் போனேன். அங்க காத்தே இல்ல, எப்படிதான் இருக்காங்கன்னு தெரியல. அங்க ஒரு கடையில போயிட்டு சப்பாத்தி 2 முட்டை குருமா தான் வாங்கினேன். ஓபன் பண்ணி நானும் சாப்பிட்டேன். சப்பாத்தியும் சாஃப்டா நல்லா தான் இருந்தது, முட்டையும் நல்லா தான் இருந்தது. இதோட வீடியோ முடியுது. இந்த வீடியோ ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கேன். ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க. நெக்ஸ்ட் டைம் கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோல பார்ப்போம். பை.